ஸோ இன்னைக்கு வீடியோவில் இந்த காரை பற்றின டீட்டெயில்டு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இதோட டிசைன் வந்து ஆஸ்டன் மார்டின்லேருந்து இன்ஸ்பிரேஷன்ஸ் எடுத்துருக்காங்க. ப்ரொஜெக்டர் அண்ட் அடாப்டிவ் ஹெட்லாம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. பொதுவாக ஃபோக்கஸை பொறுத்த வரைக்கும் 3 இன்ஜின் பவர் ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. அண்ட் இன்னொரு கூலான ஃபீச்சர் வந்து இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ட் இது வந்து 180 டிகிரி வைட் ஆங்கிள் வியூ அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத நான் உள்ளே போய் காட்டுறேன் உங்களுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து இப்போ இப்படி ஸ்வைப் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த டோர் ஓப்பன் ஆகிக்கும். என்டையர் ஸ்கை விசிபிளாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மேலே ரூஃப் ஃபுல்லாகவே வந்து கிளாஸ் தான். ஸோ இது ஆன் பண்ணிட்டோம்னா இப்போ என்னோடய சீட்ஸ்லாம் வந்து ஹீட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த டிரைவிங் அசிஸ்டன்ஸ் தான் செம்ம கூலான ஃபீச்சர்ஸ்லாம் ஏகப்பட்டது இருக்குது. அதை வந்து நான் காரை ஓட்டும் போது உங்களுக்கு நான் காட்டுறேன் செம்மையாக. இந்த வண்டியில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபீச்சர் என்ன தெரியுமா? செம்மையான 10 ஸ்பீக்கர் B&O ஆடியோ சிஸ்டம் கொடுத்துருக்குறாங்க. ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, நம்ம எல்லாமே அன்கான்ஷியஸில் இருக்கிறோம் அப்படின்னா இந்த காரே வந்து ஆட்டோமேட்டிக்காக ஹே கைஸ், நான் வினோத் அண்ட் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது டைம் அண்ட் ட்ராயல். இன்றைக்கி எபிசோடு வந்து வழக்கம் போல் ரொம்பவே ஒரு எக்ஸைட்டிங்கான எபிசோட தாங்க இருக்க போகுது. ஏன்னா இது வந்து த லாங் அவைட்டட் அண்ட் நிறைய பேர் வந்து என்கிட்ட காண்டாக்ட் பண்ணி ப்ரோ இந்த வீடியோ பண்ணுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டுகிட்டே இருந்தீங்க இல்லையா? சரி, அதான் இன்றைக்கி ஒரு வழியாக முடிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி இந்த வீடியோ பிளான் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து புது கார் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு சில வீடியோக்கு முன்னாடி பார்த்துருந்தோம் இல்லையா? ஸோ அந்த வீடியோவில் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி இந்த காரை பற்றி செப்பரேட்டாக ஒரு ரிவ்யூ வீடியோ நம்ம பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி. ஸோ இன்றைக்கி வீடியோவில் இந்த காரை பற்றின டீட்டெயில்டு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். லைக் எக்ஸ்டீரியர் எப்படி இருக்குது, இன்டீரியர் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான ஃபீச்சர்ஸ் இருக்குது, அண்ட் முக்கியமாக டிரைவிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருக்குது, இது எல்லாத்த பற்றி தான் இன்றைக்கி எபிசோடில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நிறைய விஷயம் இருக்குது இன்றைக்கி சொல்கிறதுக்கு. ப்ராபப்ளி இன்றைக்கி முடிஞ்சால் நான் ஒரு எபிசோட், அப்படி இல்லைனா ஜஸ்ட் இன் கேஸ் லென்த்தாக போயிட்டுருக்கு அப்படின்னா இது 2 பார்ட்டாக கூட நம்ம பண்ணலாம். ஓகேவா? அண்ட் வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நான் முன்னாடியே கேட்டிருந்தேன் இல்லையா, நம்ம காருக்கு என்ன பேர் வைக்கலாம்? நம்ம பழைய வண்டிக்கு வந்து டச் பாய் அப்படின்னு வச்சிருந்தோம். இந்த வண்டிக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு கேட்டிருந்தேன். நிறைய பேர் நிறைய சஜஷன் சொல்லியிருந்தீங்க. சூப்பரான பேர்லாம் சொல்லியிருந்தீங்க. அதில் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளாக் பேர்ல். அஃப்கோர்ஸ் நிறைய பேருக்கு தெரியும், இது வந்து நம்ம பைரட்ஸ் ஆஃப் கரீபியனில் ஜாக் ஸ்பேரோட ஷிப்பை தான் வந்து நம்ம பிளாக் பேர்ல் அப்படின்னு சொல்லுவோம். தட்ஸ் ஒன் ஆஃப் த ஃபாஸ்டஸ்ட் ஷிப் அப்படின்னு சொல்லுவோம். அண்ட் அது எனக்கு ரொம்ப ஒரு க்ளோஸ் டு ஹார்ட்டான சீரியஸும் கூட. ஸோ அதனால் நம்ம வண்டிக்கு வந்து நம்ம பிளாக் பேர்ல் அப்படிங்கிற பேர் தாங்க டிசைட் பண்ணியிருக்கேன். சரி, ரைட், வாங்க இதுக்கு மேலே நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஸோ இந்த மாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இட்ஸ் அ ஃபோர்ட் ஃபோக்கஸ் ST லைன் அண்ட் இட்ஸ் அ ஸ்டேஷன் வேகன். இங்கே வந்து வேகன்னு சொல்லலாம், எஸ்டேட்னு சொல்லலாம். ஈவன் ஜெர்மனியில் வந்து இந்த மாதிரியான டைப் ஆஃப் வெஹிக்கிளை வந்து டியூனியர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எஸ்டேட்னா இந்த மாதிரி கொஞ்சம் அந்த லென்த்தாக இருக்கக்கூடிய மாடலை வந்து எஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. பூட் ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. இட்ஸ் லைக் அ ஃபேமிலி கார் அப்படின்னு வச்சுக்கலாம். ஆக்சுவலாக ஃபோர்ட் ஃபோக்கஸ்லேயே வந்து ஈவன் ஹேட்ச்பேக்கும் இருக்குது. அதாவது நார்மல் நம்ம ஃபியஸ்டா வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மாதிரி ஹேட்ச்பேக் கார்ஸுமே இருக்குது. ஸோ இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் திஸ் இஸ் அ 4th ஜென்ரேஷன் ஃபோர்ட் ஃபோக்கஸ் அண்ட் திஸ் இஸ் C செக்மெண்ட் கார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ C செக்மெண்ட் கார்னா இந்த A செக்மெண்ட், B செக்மெண்ட், இந்த காம்பேக்ட் கார், ஹேட்ச்பேக்கு, அதுக்கப்புறம் செடான் அந்த மாதிரி போகும் இல்லையா? ஸோ இந்த பிளாட்ஃபார்மோட டைமென்ஷன்ஸை வச்சு இந்த C செக்மெண்ட் கார் அப்படின்னு சொல்லுவோம். வேரியன்ஸ் என்னென்னலாம் இருக்குது ஃபோர்ட் ஃபோக்கஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட்ஸ் அ ட்ரெண்ட் இருக்குது, டைட்டானியம் இருக்குது, விக்னால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹை அண்ட் மாடலும் இருக்குது. அண்ட் இது வந்து இட்ஸ் அன் ST லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ST லைனோட ஃபுல் ஃபார்ம் வந்து ஸ்போர்ட்ஸ் டெக்னாலஜிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை ஸ்போர்ட்ஸ் ட்ரிம் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அதே மாதிரி ST லைனுக்கு வந்து இவங்களோட சஸ்பென்ஷன்லாம் கொஞ்சம் லைட்டாக ஃபைன் டியூன் பண்ணியிருப்பாங்க. அண்ட் இந்த காரோட ரைட் ஹைட் வந்து நார்மல் மாடல்ஸை விட 10 மில்லிமீட்டர் வந்து லோவராக இருக்கும் ஃபார் பெட்டர் ஸ்டெபிலிட்டி அப்படிங்கிறதுனால. அண்ட் சஸ்பென்ஷன் அண்ட் டேம்ப்னர்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஃபர்மாக கொடுத்துருப்பாங்க ஃபார் பெட்டர் ரைட் அண்ட் ஹேண்ட்லிங்காக தான் இந்த மாதிரி. டைமென்ஷன்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, இதோட லென்த் வந்து இட்ஸ் 4.6 மீட்டர், விட்த் வந்து 1.8 அண்ட் ஹைட் வந்து இட்ஸ் 1.469. அண்ட் இந்த காரோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து 134 மில்லிமீட்டர்ஸ். அண்ட் ஸ்பெசிஃபிக்காக ST லைனில் மட்டும்தான் இந்த ஹனிகோம் டைப் ரேடியேட்டர் கிரில் கொடுக்குறாங்க. இந்த டைப் ஆஃப் கிரில் வந்து அதர் வேரியன்ஸில் கிடையாது. அண்ட் முக்கியமாக வந்து இந்த ஃப்ரண்ட் ஹூட் வருது இல்லையா, இதோட டிசைன் வந்து ஆஸ்டன் மார்டின்லேருந்து இன்ஸ்பிரேஷன்ஸ் எடுத்துருக்காங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஆஸ்டன் மார்டின் வந்து இதுக்கு முன்னாடி ஃபோர்ட் தான் ஓன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஸ்பின் ஆஃப் பண்ணிட்டாங்க. பட் ஸ்டில் ஒரு சில டிசைன் சிக்னேச்சர்ஸ்லாம் அந்த கம்பெனிலேருந்து கேரி ஃபார்வர்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
அண்ட் அகைன் இது இந்த வண்டிக்குன்னு இல்லை, எனிதிங் லைக் 4th and 5th ஜென்ரேஷன் வெஹிக்கிள்ஸ் நீங்கள் எந்த மாடல் எடுத்துக்கிட்டிங்கனாலுமே இந்த மாதிரியான டிசைன் தான் இதில் கொடுத்துட்ருக்காங்க. இன்க்ளூடிங் பியூமா எடுத்துக்கிட்டாலும் சரி, ஈகோ ஸ்போர்ட்டாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே இந்த மாதிரியான அந்த ஒரு ஃப்ரண்டல் டிசைன் வந்துட்டுருக்கு இப்போது. அண்ட் இந்த வண்டிக்கு வந்து 17 inch டைமண்ட் கட் அலாய்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு அதுவே ஆக்சுவலாக ரொம்பவே ஒரு ஸ்போர்ட்டி லுக் கொடுக்குது. அட் த சேம் டைம் நாலுமே வந்து டிஸ்க் பிரேக் தான். அண்ட் அந்த டிஸ்க் பேட்ஸ்லாம் கூட அந்த ரெட் கலரில் மோஸ்ட்லி இந்த ஆடி ஆர்எஸ் R8லாம் இருக்கு இல்லையா, அதுக்கெலாம் வந்து இந்த ஸ்போர்ட்டியாக இருக்கிறதுக்காக இந்த டிஸ்க் பேட்ஸ்லாம் வந்து ரெட் கலரில் கொடுத்துருப்பாங்க, டிஃப்ரெண்ட் டிஸ்க் பேட்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து நல்ல ஒரு சூப்பரான லுக் கொடுக்குது. அண்ட் ஹெட்லைட் சிஸ்டமை பொறுத்த வரைக்கும் இது வந்து ப்ரொஜெக்டர் அண்ட் அடாப்டிவ் ஹெட்லாம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. அட் த சேம் டைம் இது வந்து LED DRLs இருக்குது, டே டைம் ரன்னிங் லைட்ஸும் இருக்குது. அண்ட் இண்டிகேட்டர்ஸ் வந்து அந்த அழகாக ஸ்வீப்பிங் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க, சூப்பராக அந்த ரன் த்ரூ லைட்ஸ் மாதிரி போயிட்டு வந்துட்டுருக்கு. ஸோ இந்த அடாப்டிவ் ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப்ஸ்னு சொன்னால் இல்லையா, ஸோ அதை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஹை பீம் போட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறோம் ஹைவேல, அப்ரோச்சிங் வெஹிக்கிள் ஏதாவது வருது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து டிம் பண்ணிக்கும். ஆனால் அந்த வெஹிக்கிளை கிராஸ் பண்ணதுக்கப்புறம் அகைன் அதுவே வந்து இன்னும் கொஞ்சம் பிரைட்னஸ் ஏற்றி கொடுத்துக்கும். அட் த சேம் டைம் நம்ம இப்போ ஸ்டியரிங் டைரக்ஷனை பொறுத்து அந்த ஹெட்லாம்ப்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த பொசிஷனும் டர்ன் ஆகும். ஸோ இதை தான் வந்து அடாப்டிவ் ஹெட்லாம்ப்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வண்டியோட பவர் ட்ரெயின் பற்றி பார்க்கணுன்னா, அதான் இன்ஜினை பற்றி பார்க்கணுன்னா, இட்ஸ் அ 3 cylinder 1.5 liter ஈகோ பூஸ்ட் இன்ஜின் அண்ட் இட்ஸ் அ கேசலின் இன்ஜின், பெட்ரோல் இன்ஜின், coupled with 8 speed automatic transmission. 8 கியர் இருக்குது இதில் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன். பொதுவாக ஃபோக்கஸை பொறுத்த வரைக்கும் 3 இன்ஜின் பவர் ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. ஒன்று வந்து 125 ஹார்ஸ் பவர், இன்னொன்று வந்து 150, அண்ட் இது பார்த்தீங்கன்னா 180 ஹார்ஸ் பவர் இருக்குது. இதிலே வந்து ஈவன் UK மார்க்கெட்டில் வந்து அப் டு 230 ஆர் ஈவன் 330 ஹார்ஸ் பவர் இன்ஜின் வரைக்கும் அவங்க கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் தட்ஸ் லைக் ஒரு 2.3 liter இன்ஜின் நினைக்கிறேன், 2.3 liter ஈகோ பூஸ்ட் இன்ஜின் அது. அதில் வந்து இந்த ST லைனுக்கு மேலே இன்னொரு பவர்ஃபுல்லான ஒரு ஆப்ஷன் இருக்குது, அது வந்து ஃபோர்ட் ஃபோக்கஸ் RS வெர்ஷன் ஒன்று இருக்குது. இது ரெண்டுமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் எடிஷன் தான். RS வந்து இட்ஸ் பியூர்லி ஸ்போர்ட்ஸ் கார் மாதிரி, அதாவது இந்த ரேசிங் ட்ராக்குக்கு பெர்ஃபார்மன்ஸ் கார் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து RS வேரியண்ட்டில் கொடுத்துருக்குறாங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நார்மல் சிட்டி மாடல் தான், பட் அதுலேயே வந்து இது கொஞ்சம் ஸ்போர்ட்ஸ் ட்ரிம் வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் டார்க் வந்து 240 Nm, அதுவே செம பவர்ஃபுல்லாக தாங்க இருக்குது ஆல்ரெடி ஓட்டுறதுக்கு. அண்ட் அதை தவிர ஸ்டாண்டர்டாக இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாடி கலர் டோர் ஹேண்டில்ஸ் இருக்குது அண்ட் பாடி கலர் மிரர்ஸ் வித் டர்ன் சிக்னல் இண்டிகேட்டர்ஸ் இன்டெகிரேட்டடாக இருக்குது. அண்ட் இந்த சைட் மிரர்ஸில் வந்து படல் லேம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து மோஸ்ட்லி நீங்கள் நைட் டைமில் எங்கேயாவது ஹைவேல இறங்குறீங்க, இல்லை ஒரு கார்னரில் இறங்குறீங்க, அந்த இடத்துல உங்களுக்கு விசிபிலிட்டி வேணும் அப்படின்னா இந்த லைட்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதில் வந்து கீலெஸ் என்ட்ரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. 4 டோர் ஹேண்டிலையுமே நம்ம வந்து காரை லாக் அன்லாக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து கார் வந்து அன்லாக் பொசிஷனில் இருக்குது. ஸோ இங்கே ஸ்வைப் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக கார் லாக் ஆகிக்கும். அண்ட் இப்போ உள்ளே இப்படி ஸ்வைப் பண்ணோம்னா கார் வந்து அன்லாக் ஆகிக்கும். அண்ட் இன்னொரு கூலான ஃபீச்சர் வந்து இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டோர் ஹேண்டில்ஸில் வந்து ரீட்ராக்டபிள் டோர் ப்ரொடெக்டர்ஸ் இருக்குது. இப்போ நம்ம இந்த டிஸ்டன்ஸ் லைக் க்ளோஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அது உள்ளே போய்க்குது, அண்ட் ஓப்பன் பண்ணோம்னா வெளியில் வந்துடுது. ஸோ இது வந்து மோஸ்ட்லி நம்ம இங்கே வந்து இது ஸ்டிக் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, இந்த கார்னர்ஸில் ஒட்டி வச்சுருப்போம் டோர் ப்ரொடெக்டர்ஸ். பட் இதில் வந்து கம்பெனி ஃபிட்டடாகவே இந்த ரீட்ராக்டபிள் டோர் ப்ரொடெக்டர்ஸ் வருது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்போர்ட்ஸ் வேரியன்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு எக்ஸாஸ்ட் டியூவல் எக்ஸாஸ்ட் ஃபீல் கொடுக்கறதுக்காக இங்கே வந்து ஒரு ஃபேக் எக்ஸாஸ்ட்லாம் கொடுத்துருப்பாங்க. பட் இந்த வண்டியில் அந்த மாதிரி காமெடியில் எதுவும் பண்ணலங்க. ஸோ இங்கே வந்து கம்ப்ளீட்டாக ஒரு டியூவல் எக்ஸாஸ்ட் பைப்பே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 2 எக்ஸாஸ்ட் பைப் இருக்குது, ரெண்டுமே ஃபங்க்ஷனலாக தான் இருக்குது. ஸோ இந்த மாடலில் வந்து 360 degree சென்சர்ஸ் கொடுத்துருக்காங்க, போத் ஃப்ரண்ட் அண்ட் பேக் சென்சர்ஸ் இருக்குது. இது வந்து நம்ம பார்க் பண்ணும் போதும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அட் த சேம் டைம் எங்கேயாவது நம்ம க்ளோஸாக ஒரு வெஹிக்கிளுக்கு பக்கத்தில் போகிறோம், இல்லை ஒரு வால் இருக்குது அதுக்கு பக்கத்தில் போகிறோம் அப்படின்னா அண்ட் அதுக்கான வார்னிங்கும் கொடுக்குது. அண்ட் இதில் வந்து ரிவர்சிங் கேமராவும் இருக்குது. அண்ட் இது வந்து 180 degree வைட் ஆங்கிள் வியூ அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத நான் உள்ளே போய் காட்டுறேன் உங்களுக்கு. அண்ட் இதில் வந்து எலக்ட்ரிக் டெயில்கேட் ஆப்ஷனும் இருக்குது. அதை வந்து நம்ம ஹேண்ட்ஸ் ஃப்ரீயாகவும் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து இப்போ இப்படி ஸ்வைப் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த டோர் ஓப்பன் ஆகிக்கும். இப்போ எஸ்பெஷலி இந்த டைமில் வந்து இப்போ நம்ம குழந்தையும் வச்சுக்கிட்டு ஏதாவது லக்கேஜ் உள்ள லோட் பண்ணணும் அப்படின்னா அது ரொம்பவே ஹேண்டியாக இருக்குது. ப்ரொவிஷன்ஸ்லாம் இப்போ 2 கையில் வாங்கிட்டு போகிறோம் அப்படின்னா அகெயின் இந்த மாதிரி நம்ம காலை மட்டும் தேய்ச்சிட்டு உள்ள லக்கேஜ் லோட் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக அது க்ளோஸும் ஆகிக்குது. ஸோ எலக்ட்ரிக் டெயில்கேட்னால் வெறும் நம்ம ஹேண்ட்ஸ் ஃப்ரீ மட்டும் கிடையாது, ஈவன் பட்டன் ஆப்ஷனும் இருக்குது. ஸோ அதை ப்ரெஸ் பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்காக அது ஓப்பன் ஆகிக்குது. ஸோ இவ்வளோ நேரம் நம்ம வந்து எக்ஸ்டீரியரில் என்ன மாதிரியான ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குதுன்னு பார்த்தோம் இல்லையா. எனிவேஸ் இப்போ நம்ம பூட்டை திறந்துட்டோம், அப்படியே நம்ம இன்டீரியருக்குள்ளே போய் என்ன மாதிரியான ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. ஸோ இதில் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பூட்லேருந்தே ஆரம்பிப்பாங்க, அப்படியே நம்ம கொஞ்சமாக முன்னேறி ஃப்ரண்ட் சீட்டுக்கு போவோம். ஸோ பூட்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து க்ளோஸ் டு 600 liters ஆஃப் பூட் கெப்பாசிட்டி இருக்குது. இது வந்து சீட் அன்ஃபோல்ட் பண்ணுற கண்டிஷனில், அதாவது சீட்டை மடக்காமல்
இது வந்து 600 லிட்டர்ஸ் வரைக்கும் அதில் கெப்பாசிட்டி இருக்குது. சீட்டை மடக்கணும்னா 1600 லிட்டர்ஸ் வரைக்கும் இதோட பூட் ஸ்பேஸ் கெப்பாசிட்டி இருக்குது. நம்ம மெயினாக இந்த பெரிய வண்டி சூஸ் பண்ணதுக்கு காரணமே வந்து கொஞ்சம் பிகர் பூட் ஸ்பேஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் இல்லையா. ஸோ அந்த பர்பஸ் வந்து நம்மளுக்கு நல்லாவே சால்வ் ஆகுது. ஸோ இந்த பூட்லேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிஃப்ரெண்ட் கம்பார்ட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த ஃப்ளாட் ஃப்ளோர் டிசைனு கொடுத்துருப்பாங்க. அதாவது இப்போ நம்ம லக்கேஜ் இங்கே லோட் பண்ணும்போது இது வந்து சேம் லெவலில் இருக்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் லோட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அண்ட் இந்த மவுத்மே ரொம்ப வைடாக இருக்குது இல்லையா. அண்ட் இந்த ஃப்ளாட் ஃப்ளோரை தூக்கினோம்னா அடியில் வந்து இவ்வளோ விஷயத்தை ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கான ஸ்பேஸஸும் இருக்குது. அண்ட் அதை தவிர இங்கே வந்து லக்கேஜ் ஹூக்ஸ் இருக்குது, ஒரு 12 வோல்ட் சார்ஜிங் போர்ட் கொடுத்துருக்குறாங்க, ஃபோல்டபுள் லக்கேஜ் ட்ரேவும் இருக்குது. ஸோ வேணும்னா இழுத்து இங்கே மாட்டிக்கலாம். 1 மினிட்டை ஸோ இழுத்து இதில் மாட்டிக்கலாம். அண்ட் இங்கே வந்து நம்ம ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வேண்டாம் அப்படின்னா அதை நம்ம எடுத்து விட்டுட்டு கொலாப்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டியோட ரியரை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி நான் உட்காந்தது இல்லைங்க. ஏன்னா எப்போ பார்த்தாலும் நான் கார் ஓட்டிகிட்டே இருக்கிறதுனால பின்பக்கம் எனக்கு உட்காரத்துக்கு பெருசாக வாய்ப்பு கிடைச்சதே கிடையாது. பட் ரியர் லெக் ரூமை பொறுத்த வரைக்கும் பயங்கர ஸ்பேஷியஸாக இருக்குது, நல்லா இருக்குது. ஆக்சுவலாக ஒருத்தர் வந்து நல்லா இப்படி கால் மேலே கால் போட்டு கம்ஃபர்டபுளாக உட்கார அளவுக்கு நல்லா இவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. ஆக்சுவலாக நான் வந்து ஆல்மோஸ்ட் 178. ஸோ எனக்கு வந்து நல்ல லெக் ரூம் இருக்குது. அண்ட் ஹெட்ரூமே வந்து பயங்கர ஸ்பேஷியஸாக இருக்குது, நல்ல ஹெட்ரூம் இருக்குது. அண்ட் ஷோல்டரும் பார்த்திங்கன்னா இங்கே பின்னாடி வந்து நம்ம ஆரியனோட பேபி சீட் வச்சது போக 2 பேர் நல்லா கம்ஃபர்டபுளாக உட்கார அளவுக்கு பயங்கர ஸ்பேஷியஸாக இருக்குது. ஸோ சி செக்மெண்ட் கார் இல்லையா. அண்ட் அதுலேயுமே வந்து கொஞ்சம் எஸ்டேட் டைப்புங்கிறதுனால ஃப்ளோர் வந்து நல்லா லென்த்தாக கொடுத்துருக்காங்க. அண்ட் அந்த மெர்சிடிஸில் நான் சொன்னேன் தெரியுமா, அந்த டிரான்ஸ்மிஷன் டனல் வந்து பயங்கர ஹைட்டாக இருக்குன்னு. ஸோ இந்த கார்லாம் பாருங்கள் எவ்வளோ ஃப்ளாட்டாக இருக்குது. ஸோ இவ்வளோ தான் ஹைட் இருக்குது. இப்போல்லாம் இன்ஃபேக்ட் வந்து கம்ப்ளீட்டாக ஃப்ளாட்டாகவே இருக்குது ஃப்ளாட் ஃப்ளோரு எலக்ட்ரிக் கார்ஸ்லாம். பட் இதில் வேறு வழி இல்லை. இது வந்து ஃப்ரண்ட் வீல் டிரைவ் அப்படிங்கிறதுனால இந்த டிரான்ஸ்மிஷன் டனல் எப்படியுமே ஆப்வியஸாக பின்னாடி போய் தான் ஆகும். அண்ட் செகண்ட் வந்து இங்கே பின்னாடி வந்து ஒரு சார்ஜிங் போர்ட்டும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுவும் நம்ம ட்ராவலில் போய் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் செம்மையாக ஒரு 8 இன்ச் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் கொடுத்துருக்குறாங்க. இதுலேயே வந்து சிங்க் 3.4 வெர்ஷன் இது. ஸோ இதிலே எமர்ஜென்சி அசிஸ்டன்ஸ் இருக்குது, ஆண்ட்ராய்டு ஆட்டோ, ஆப்பிள் கார்ப்ளே, ஸோ இந்த மாதிரியான ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது. அண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்ச எக்ஸைட்டிங்கான ஃபீச்சர் என்னென்னா இந்த பேனரோமிக் ரூஃப் தாங்க. இது வந்து நம்ம சன் ரூஃப்னு சொல்லுவோம், மூன் ரூஃப்னு சொல்லுவோம், ஊருக்கு ஏற்ற மாதிரி மாற்றி சொல்லிப்போம். பட் ஆக்சுவலாக இது வந்து பேனரோமிக் ரூஃப் இது. ஸோ அது வந்து கம்ப்ளீட்டாகவே எலக்ட்ரிக் கண்ட்ரோல்டு தான். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் லேயர் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஃபேப்ரிக் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து சன் ஹூடு. ஸோ மோஸ்ட்லி ரொம்ப ஹாட்டாக இருக்குது அப்படின்னா நம்ம இந்த சன் ஹூடை போட்டுக்கலாம். ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஓப்பன் பண்ணிக்கிறோம். ஆக்சுவலாக இது ஆல் த வே அப் டு தி பேக் சீட் வரைக்குமே போகுது. ஸோ மேலே கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து என்டையர் ஸ்கை விசிபிளாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மேலே ரூஃப் ஃபுல்லாகவே வந்து கிளாஸ் தான். அண்ட் அதே மாதிரி அடுத்த லேயர் வந்து நம்மளோட பேனரோமிக் ரூஃப் தான். ஸோ இதுவுமே எலக்ட்ரிக் கண்ட்ரோல் தான். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் பண்ணோம்னா லைட்டாக அந்த வென்டிலேஷனுக்கு மட்டும் ஓப்பன் ஆகுது. அண்ட் செகண்ட் ப்ரெஸ்க்கு வந்து கம்ப்ளீட்டாக அந்த டோரே ஓப்பன் ஆகுது. யூஸ்வலாக வந்து இந்த சன்ரூஃப்லாம் நம்ம வந்து நின்றுக்கிட்டு நிறைய இந்த எல்லா டகல்ட்டி வேலையும் பண்ணிக்கிட்டு நம்ம ட்ரைவ் பண்ணுவோம் இல்லையா. ஆக்சுவலாக அந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்க, சேஃப்டி ரீசன்ஸ்க்காக தான். ஏன்னா இந்த ரூஃபை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வந்து பயங்கர பவர்ஃபுல்லான ஹை டார்க் மோட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே போய் நம்ம நிற்கும் போது இந்த ரூஃப் வந்து நம்ம தலையவே கட் பண்ணுற அளவுக்கு அவ்வளோ பவர்ஃபுல்லான மோட்டர்ஸ் தான் இதில் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த சேஃப்டி ரீசன்ஸ்க்காக தான் நம்ம வந்து இதில் நின்றுக்கிட்டே ட்ரைவ் பண்ணுறது. இந்த குழந்தைங்களாம் இதில் நின்றுக்கிட்டே வேடிக்கை பார்த்துட்டே வருவாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி பண்ணாமல் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக நான் ஃபோட்டோக்காக தான் இந்த மாதிரி நின்னேன், அதனால் நீங்கள் தப்பாத்துக்காதீங்க. அண்ட் இன்னொரு கூல் ஃபீச்சர் என்னென்னா இந்த காரில் வந்து இன்பில்ட் வைஃபை சிஸ்டம் இருக்குது. ஒரு மாடம் இருக்குது அண்ட் இன்பில்ட் வைஃபை சிஸ்டம் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து செப்பரேட்டாக நம்ம வந்து ஒரு பிளான் எடுத்துக்கணும். வோடஃபோன் மாடம் தான் வச்சிருக்காங்க. ஸோ நம்ம சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்துக்கிட்டோம்னா அப் டு 10 or 12 பீப்புள் வரைக்கும் இந்த காரில் இருக்கக்கூடிய வைஃபையை வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்படியே நம்ம இந்த கன்சோல்லாம் பார்த்தோம்னா இதில் வந்து நல்ல ஒரு சாஃப்ட் லெதர் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்கே வந்து ஒரு கார்பன் ஃபைபர் மாதிரி ஒரு ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. கார்பன் ஃபைபர் கிடையாது, பட் அது மாதிரியான ஒரு ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்தோம்னா இங்கே வந்து கிளைமேட் கண்ட்ரோல் இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம ஏசி ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். அண்ட் இன்னொரு சூப்பரான ஃபீச்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஹீட்டட் சீட்ஸ் அண்ட் ஹீட்டட் ஸ்டியரிங் இருக்குது. ஸோ மோஸ்ட்லி விண்டர்லாம் வந்து பயங்கர கோல்டாக இருக்குங்க. ஸோ அதனால் நமக்கு வந்து கண்டிப்பாகவே இந்த ஹீட்டட் சீட் ஆப்ஷன்ஸ்லாம் தேவை. ஸோ அதில் வந்து இந்த 3 ஹீட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஆன் பண்ணிட்டோம்னா இப்போ என்னோடய சீட்ஸ்லாம் வந்து ஹீட் ஆக ஆரம்பிச்சிடும். அதில் வந்து 3 லெவல் இருக்குது. அண்ட் இங்கே வந்து ஸ்டியரிங்கும் ஹீட் பண்ணிக்கலாம். லைக் அதுவுமே தொடவே முடியாது விண்டர்லாம். ஸோ அது கொஞ்சம் நல்லாயிருக்கு. இது போத் டிரைவர் அண்ட் கோ டிரைவர் சீட் 2 பேருக்குமே வந்து இந்த ஹீட்டட் சீட் ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க.
அண்ட் ஸ்டியரிங்கை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு ஃப்ளாட் பாட்டம் ஸ்டியரிங் வீல். அகைன் இது வந்து ஒரு ஸ்போர்ட்டி லுக்காக அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இட்ஸ் லெதர் ரேப்டு, லெதர் ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. அண்ட் இங்கே வந்து கம்ப்ளீட்டாக டிரைவர் அசிஸ்டன்ஸ்க்கான எல்லா பட்டன்ஸும் இங்கே இருக்குது. இது வந்து நேவிகேஷனுக்கான பட்டன்ஸ்லாம் இங்கே இருக்குது. ஸோ இந்த டிரைவிங் அசிஸ்டன்ஸ் தான் செம்ம கூலான ஃபீச்சர்ஸ்லாம் ஏகப்பட்டது இருக்குது. அதை வந்து நான் காரை ஓட்டும் போது உங்களுக்கு நான் காட்டுறேன். செமையாக மேனுவல் தான் ஓட்டுறதுக்கு ரொம்ப ஸ்போர்ட்டியாக இருக்கும், நல்லா ஹேண்டியாக இருக்கும். ஆட்டோமேட்டிக் வந்து ரொம்ப ஸ்லகிஷாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நோஷன் நமக்கு எல்லாருக்குமே இருக்கு இல்லையா. இந்த வண்டியில் வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக இருந்தாலுமே இங்கே வந்து பின்னாடி பேடல் ஷிஃப்டர்ஸ் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், லைக் இங்கே ஒரு ப்ளஸ் அண்ட் மைனஸ் சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை வந்து நம்ம அப் ஷிஃப்ட் அண்ட் டவுன் ஷிஃப்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேடல் ஷிஃப்டர்ஸ் என்னென்னா நம்ம மேனுவலாக கியர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அண்ட் காரில் ஸ்டோரேஜ் ஸ்பேஸை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இங்கேயே வந்து நிறைய டபுள் கப் ஹோல்டர்ஸ் கொடுத்துருக்காங்க, மொபைல் ஹோல்டர்ஸ் இருக்குது. அண்ட் இங்கே உள்ள ஒரு க்ளோ பாக்ஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம பேப்பர்ஸ்க்கு தனியாக ஒரு டெக்கு, மற்றதுக்கெலாம் ஒரு டெக்கு, அது தனியாக இருக்குது. அண்ட் அதை தவிர இங்கே ஒரு காயின் பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அண்ட் இங்கே வந்து ஆம்ரெஸ்ட் இருக்குல்லையே, அந்த ஆம்ரெஸ்ட்டுக்குள்ளார ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வேறு இருக்குது. ஸோ உள்ள ஒரு யூஎஸ்பி போர்ட்டு, அதை தவிர கொஞ்சம் ஸ்டோரேஜ் ஸ்பேஸும் இருக்குது. ஸோ இந்த ஆம்ரெஸ்ட் வந்து கொஞ்சம் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுத்துலையுமே மூவ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக லாங் ட்ரைவ்லாம் போகிறோன்னா அப்படி நல்லா ஃப்ரண்ட்டில் இழுத்து விட்டு ரெண்டு பேருமே ஆக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு நல்லாயிருக்கு. அண்ட் சீட்டை பொறுத்த வரைக்கும் சென்டரில் எல்லாம் வந்து ஃபேப்ரிக் சீட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் கார்னர்ஸ்லாம் வந்து லெதர் ஃபினிஷ். அண்ட் இந்த மாதிரி இந்த ரெட் ஸ்டிச்சஸ் இருக்குது இல்லையா, ஸோ இதுவுமே அகெயின் எஸ்டி வெர்ஷனுக்கு ஸ்பெஷலாக கொடுத்துருக்கக்கூடிய ரெட் ஸ்டிச்சஸ் இது. தட்ஸ் ஃபார் த ஸ்போர்ட்ஸ் லுக். அண்ட் சன்கிளாஸஸ்க்கான ஸ்டோரேஜ் கம்பார்ட்மெண்ட்டு, ஸோ இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்கே வந்து சூப்பரான ஒரு ஃபீச்சர் இருக்குது, SOS. அதாவது ஏதோ ஒரு எமர்ஜென்சி நம்ம வந்து போலீஸ்க்கோ இல்லை ஆம்புலன்ஸ்க்கோ கால் பண்ணணும் அப்படின்னா டக்குன்னு இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து அந்த கண்ட்ரியில் இருக்கக்கூடிய எமர்ஜென்சி நம்பருக்கு கால் போயிடும். ஈவன் இதில் மட்டும் கிடையாதுங்க, ஈவன் சிங்கில் கூட இந்த எமர்ஜென்சி அசிஸ்டன்ஸ் ஃபீச்சர் கொடுத்துருக்குறாங்க. ஃபார் இன்ஸ்டன்ஸ் இப்போ ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, நம்ம எல்லாமே அன்கான்ஷியஸில் இருக்கிறோம் அப்படின்னா இந்த காரே வந்து ஆட்டோமேட்டிக்காக இங்கே இருக்கக்கூடிய எமர்ஜென்சி நம்பருக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிடும். அட் த சேம் டைம் நம்மளோட லொக்கேஷனையும் அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடும். ஸோ அப்படி இருக்கும்போது ஆம்புலன்ஸும் வந்து எங்கே ஆக்சிடென்ட் ஆயிருக்கோ அந்த ஸ்பாட்டுக்கு இமீடியட்டாக வந்துட முடியும். ஸோ அது இந்த மாதிரியான ஒரு ஃபீச்சருமே இந்த சிங்கில் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் இங்கே வந்து ஒரு யூஎஸ்பி போர்ட் இருக்குது. அண்ட் ஒரு 12 வோல்ட் சார்ஜிங் போர்ட் கொடுத்துருக்குறாங்க. அகெயின் இதுலேயும் சார்ஜ் ஆகுது, இதுலேயும் சார்ஜ் போட்டுக்கலாம். அண்ட் இங்கே வந்து வயர்லெஸ் மொபைல் சார்ஜிங் ஆப்ஷனும் இருக்குது. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் டைம் நம்ம இந்த காரில் ஏறிட்டு கியர் நாபை தேடிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து இங்கே இது வந்து ஒரு ரோட்டரி கியர் நாப் கொடுத்துருக்குறாங்க ஆட்டோமேட்டிக் மாடல்னால. ஸோ இது வந்து P ஃபார் பார்க்கிங் அண்ட் ரிவர்ஸ், நியூட்ரல் அண்ட் டிரைவ் மோடு. அண்ட் இந்த M வந்து ஹில் அசிஸ்ட், அதாவது மோஸ்ட்லி நம்ம இந்த மலையெல்லாம் ஏறுவோம் இல்லையா, ஸோ அப்படி ஏறும் போது நமக்கு நிறைய டார்க் தேவை. ஸோ அதுக்காக வந்து இந்த மவுண்டைன் மோடை நம்ம ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இது வந்து எலக்ட்ரானிக் பார்க் பிரேக் இருக்குது. அண்ட் இது வந்து ஆட்டோ ஹோல்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த ஆட்டோ ஹோல்டு என்னென்னா, இப்போ நம்ம சிக்னல் எல்லாம் நிறுத்திட்டு இந்த பிரேக்கை மிதிச்சிட்டே இருக்கணும் இல்லையா, ஸோ இந்த ஆட்டோ ஹோல்டு ஆன் பண்ணிட்டோம்னா நம்ம சிக்னலில் போய் நிறுத்தணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பார்க் பிரேக் ஆன் ஆகிக்கும். அண்ட் அகைன் நம்ம ஆக்சிலரேட்டர் கொடுக்க ஆரம்பித்த உடனே இந்த ஆட்டோ ஹோல்டு ரிலீஸ் ஆகிட்டு நம்ம மூவ் பண்ணிக்கலாம். ஸோ அது ரொம்பவே ஹேண்டியாக இருக்குது. நான் ஈவன் ட்ரைவ் பண்ணும்போது கூட காட்டுறேன் அது எப்படி இருக்குன்னு சொல்லி. அண்ட் இந்த பட்டன்ஸ்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து இந்த டிஃப்ரெண்ட் ட்ரைவ் மோட்ஸ் இருக்குது. அதுவுமே அகைன் நான் ஓட்டும் போது உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் இங்கே ட்ராக்ஷன் கண்ட்ரோல் ஆன் ஆஃப். அண்ட் இந்த ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டோமேட்டிக் ஸ்டார்ட் அண்ட் ஸ்டாப். இப்போ நம்ம வண்டியை நிறுத்திட்டோம் அப்படின்னா ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வந்து வண்டி ஸ்டாட்டிக்காக இருக்குதுன்னா ஆட்டோமேட்டிக்காக இன்ஜின் ஆஃப் ஆகிடும். மூவ் பண்ண ஆரம்பிக்கிறோம், ஆக்சிலரேட்டர் ப்ரெஸ் பண்ணுறோம் அப்படின்னா இமீடியட்டாக ஆன் ஆகி மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இது வந்து ஃபியூவல் எக்கனாமிக்காக இந்த ஆப்ஷன் இருக்குது. இது வந்து ஒரு செம கூலான ஒரு ஃபீச்சருங்க. ஸோ அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது இங்கே வந்து இந்த ஹெட்ஸ்அப் டிஸ்பிளே அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ இது எக்ஸாக்டாக டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது, அதனால தெரியுதான்னு தெரியல. ஸோ இங்கே சின்னதாக வந்து ஒரு கிளாஸ் மாதிரி ஓப்பன் ஆகுது. ஸோ அதில் வந்து இந்த நிறைய டிரைவிங் இன்ஃபர்மேஷன் எல்லாமே அதில் இருக்கும். லைக் எவ்வளோ ஸ்பீடில் போகிறோம், இந்த ரோடோட ஸ்பீட் லிமிட் என்ன, ஃப்ரண்ட்டில் போகிற காருக்கு என்ன டிஸ்டன்ஸில் இருக்கிறோம். ஸோ அந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் எல்லாம் இந்த டிஸ்பிளேல வந்து கம்ப்ளீட்டாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ இது வந்து நம்ம இந்த ரோட்டில் ஃபோக்கஸ் பண்ணும்போது டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த ஹெட்ஸ்அப் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இது மேபி ஒன் ஆஃப் த சேஃப்டி ஃபீச்சர் அப்படின்னே சொல்லலாம். அண்ட் இங்கே டோரை பொறுத்த வரைக்கும் அகைன் இங்கேயுமே வந்து சாஃப்ட் ஃபேப்ரிக் தான் நிறைய இடத்துல யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதுலேயும் ஆம்ரெஸ்ட் இருக்குது. அண்ட் இது நாலுமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 4 விண்டோவுமே வந்து பவர் விண்டோஸ் தான். ஸோ நம்ம அவுட் சைட் ரியர் வியூ மிரரும் வந்து கம்ப்ளீட்லி எலக்ட்ரிக்கலி ஆப்ரேட்டட் தான். ஸோ அதையுமே வந்து நம்மளோட பொசிஷனை வச்சு இந்த நாபில் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், லைக் பொசிஷன் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அண்ட் இது வந்து நம்ம பின்னாடி கிட்ஸ் வந்து விண்டோஸை இறக்கிடாமல் இருக்கிறதுக்காக லாக் பண்ணிக்கிறதுக்கு சைல்ட் சேஃப்டி ஃபீச்சர். அது தவிர இங்கே வந்து சென்ட்ரல் லாக்கிங் சிஸ்டமும் இருக்குது. அண்ட் ஸ்பெசிஃபிக்காக வந்து டிரைவர் சைட்டை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து எலக்ட்ரிக்கலி அட்ஜஸ்டபிள் இருக்குது.
ஸோ இது வந்து நம்ம சீட்டை ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து நம்ம எலக்ட்ரிக்கலாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அண்ட் அந்த ஹைட்டையும் நம்ம இதில் லோவர் பண்ணிக்கலாம். இங்கே வந்து லம்பார் சப்போர்ட் இருக்கும். ஸோ அதையுமே நம்ம வந்து இங்கே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். லைக் லாங் ட்ரைவ்லாம் போகும்போது இந்த லோவர் பேக்லாம் பெயின் வராமல் இருக்கிறதுக்காக அந்த லம்பார் சப்போர்ட் இருக்கும். ஸோ அதையும் இதில் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பட் இந்த ஆப்ஷன் வந்து ஒன்லி ஃபார் டிரைவர் சீட் தான். பேசஞ்சர் சீட்ஸ்க்கெல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக மேனுவல் ஆப்ஷன்ஸ் தான் இருக்குது. இந்த வண்டியில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபீச்சர் என்ன தெரியுமா? செம்மையான 10 ஸ்பீக்கர் B&O ஆடியோ சிஸ்டம் கொடுத்துருக்குறாங்க. ஆக்சுவலாக 10 ஸ்பீக்கரில் நம்ம கவுண்ட் பண்ணி பார்த்துருவோம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி. ஸோ ரியர் டோரில் ஒரு 4 ஸ்பீக்கர் இருக்குது. அதாவது ஒரு டோர்லேயும் 2 இருக்குது. அண்ட் ஃப்ரண்ட் டோரில் வந்து 2 ஸ்பீக்கர், ஈச் டோரில் ஒரு ஸ்பீக்கர் இருக்குது. அண்ட் டேஷில் வந்து ஒரு 3 ஸ்பீக்கர் இருக்குது. ஸோ இதெல்லாம் சேர்த்து 9 ஸ்பீக்கர்ஸ் வந்துருச்சு. அண்ட் 10th ஸ்பீக்கர் தாங்க சர்ப்ரைஸ். இருங்க காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இங்கே வந்து ஒரு பெரிய சப்வூஃபர் சிஸ்டமே கொடுத்துக்கிறாங்க. இதெல்லாமே வந்து கம்பெனி ஃபிட்டட் ஆப்ஷன்ஸ் தான். ஸோ இந்த சப்வூஃபர் ஆடியோலாம் வேறு லெவலாக இருக்குதுங்க. ஸோ இப்போ நம்ம அந்த ஆடியோ சிஸ்டம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லையா? நான் அதை ப்ளே பண்ணுறேன். பட் அந்த ஃபுல் எஃபெக்டோடு உங்களுக்கு கேட்குமான்னு தெரியல. பட் ஸ்டில் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போமே. ஆக்சுவலாக வந்து இந்த ஆடியோ ப்ளே பண்ணி ஒரு குட்டி டெமோ மாதிரி உங்களுக்கு காட்டலாம் தாங்க ட்ரை பண்ணேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த காப்பிரைட் இஷ்யூ வந்துருச்சு நம்ம வந்து இந்த சினிமா சாங்ஸ் வந்து இதில் ப்ளே பண்ணுறதுனால. ஸோ அதனால் டெமோ காட்ட முடியல, சாரி. ஸோ இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ வால்யூம் வச்சுருந்தேன். செம்மையாக இருக்குது. ஆரியன் வேறு வந்துட்டானா. ஸோ அதனால் வந்து அவன் காரில் ஏறினானா நம்மளால் வந்து இவ்வளோ வால்யூம் வச்சு பயங்கர லவுடெல்லாம் பாட்டு கேட்க முடியாது. ஏன்னா குழந்தைங்களுக்கு காது வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் இந்த ஃபீச்சரை வந்து தற்போதைக்கு நம்மளால் வந்து முழுசாக என்ஜாய் பண்ண முடியாது. ப்ரொவைடட் நம்ம சின்ன குட்டி காரில் வந்தோம்னா மட்டும். அதை விட இன்னொரு சூப்பர் கூல் ஃபீச்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஃபோர்ட் பாஸ் ஆப் அப்படின்ற ஒன்று இருக்குதுங்க. ஸோ அதில் வந்து நம்ம காரை வந்து கம்ப்ளீட்டாக ரிமோட் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து காரை அன்லாக் பண்ணிக்கலாம். இதுலேயே ஆன் பண்ணிக்கலாம். ஈவன் வின்டர் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காரை ஆன் பண்ணி ஹீட்டிங் சிஸ்டம்லாம் அதை ரெடியாக வச்சுருக்கோம். ஸோ நம்ம டக்குன்னு போய் ஏறும் போது கார் வந்து நல்லா சூடாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஃபீச்சர் இருக்குது. அதை தவிர வந்து இதில் டிஸ்டன்ஸ் டு எம்டி, இன்னும் ஃபியூவல் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். டயர் ப்ரெஷர் செக் பண்ணிக்கலாம். ஆயில் லைஃப் இதிலே வந்து பார்த்துக்கலாம். இத்தனை கிலோமீட்டரில் வந்து நம்ம காரை சர்வீஸ் பண்ணணும், அதில் என்னென்னலாம் சேஞ்ச் பண்ணுவாங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனும் இருக்கும். அதே மாதிரி இப்போ என்னென்ன சர்வீஸ்லாம் பண்ணியிருக்கிறாங்க அண்ட் அதில் என்னென்ன பார்ட்ஸ்லாம் ரீப்ளேஸ் பண்ணியிருக்கிறாங்கிற இன்ஃபர்மேஷனுமே இதில் இருக்குது. அண்ட் அதே மாதிரி இதில் செக்யூரிட்டி சிஸ்டமும் இருக்குது. இப்போ நம்ம காரோட டோரை வந்து யாராவது ஓப்பன் பண்ணுறாங்க, எந்த டோரை ஓப்பன் பண்ணாலுமே நம்மளுக்கு வந்து இன்டிமேஷன் வந்துடும். ஸோ இவ்வளோ நேரம் வந்து நம்ம புது காரோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் ஃபீச்சர்ஸ் எல்லாம் பார்த்தோம். ஆக்சுவலாக இந்த எபிசோடே கொஞ்சம் லென்த்தாக தாங்க போயிட்டுருக்கு. ஸோ அதனால் இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுப்போம். பட் இதோட டிரைவிங் பர்ஃபார்மன்ஸை பற்றி நம்ம அடுத்த எபிசோடில் இன்னும் டீட்டெயில்டாக இந்த காரை வந்து ஹைவேல ஓட்டுறதுக்கு எப்படி இருக்குது, சிட்டி ரோட்ஸில் ஓட்டுறதுக்கு எப்படி இருக்குது, அண்ட் முக்கியமாக வந்து இந்த ADAS சிஸ்டம், அதாவது அட்வான்ஸ்டு டிரைவர் அசிஸ்டன்ஸ் சிஸ்டம், இந்த காரில் என்ன மாதிரியான ஃபீச்சர்ஸ்லாம் அந்த ADASல கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயில்டாக நான் ஓட்டி காட்ட போகிறேன். ஸோ அந்த வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் நம்ம சிட்டி ரோட்டில் தான் ட்ரைவ் போக போகிறோம். இப்போ வந்து 80 ஜோனுக்குள்ள வந்தவொடனே ஆட்டோமேட்டிக்காக அது வந்து 18 மாறிடுச்சு பார்த்தீங்களா. ஃப்ரண்ட்டில் போகக்கூடிய காரை சென்ஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ஸ்பீடை அடாப்ட் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கு. ஸோ நான் இப்போ பிரேக்கே பண்ணல. ஆக்சுவலாக வண்டி அதுவாக தான் நின்றுச்சு. ஆல்மோஸ்ட் சிட்டிக்குள்ளே எங்கேயுமே நான் வந்து பெடலே யூஸ் பண்ணல. அதுவே தான் கம்ப்ளீட்டாக ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ நம்ம அந்த இடத்துல நம்ம பிரேக் பண்ணல அப்படின்னா ஆட்டோனமஸ் எமர்ஜென்சி பிரேக்கிங் வந்து ஆக்டிவேட் ஆகிடும். எவ்வளோ கர்வாக இருந்தாலும் அதுவே அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிகிட்டு இருக்கு. ஸோ இதுதான் வந்து லேன் கீப் அசிஸ்டன்ஸ். அதையும் மீறி நம்ம அந்த லேனுக்குள்ளே போக ட்ரை பண்ணோம் அப்படின்னா இவேடவே டிரைவிங் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அது என்ன பண்ணணும்னா, காலில் எதுவும் ப்ரெஸ் பண்ண வேண்டாம், ஸ்டியரிங் எதுவும் பண்ண வேண்டாம். நான் இதுவே வந்து கம்ப்ளீட்டாக எடுத்து பார்க் பண்ணிக்க போகுது. ஸோ இந்த காரில் வந்து ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் இருக்குது, என்னென்னலாமோ இருக்குது. இதில் வந்து ஒரு டவுன் சைட் கூட கிடையாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா,